ஹலோ ஹாய் கைஸ், நம்ம பார்க்குறது உண்டாய் சாண்டஃபி. இதில் வந்து பார்த்திங்கன்னா டயர் ஷேக் வருது, ஸ்டேரிங் கண்ட்ரோல் இல்லை அப்படின்னு சொன்னாங்க, நாய்ஸ் வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. செக் பண்ணால் ஸ்டேரிங் டயர்ட் அண்ட் பால் ஜாயிண்ட் எல்லாமே சுத்தமாக போயிட்டுருக்கு, ரொம்ப அன்கண்டிஷனில் இருக்குது. அதால் இப்போ 1 by 1 எப்படி மாற்றலான்றதை பார்ப்போம். இந்தமாதிரி உங்கள் வண்டியிலையும் கம்ப்ளைண்ட் இருந்தால் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம இந்தமாரி பெஸ்ட்டாக எல்லாமே பண்ணி கொடுப்போம். சுத்தமாக ஸ்டேரிங் டயர்ட் அண்ட் சுத்தமாக போயிட்டுருக்கு, ஷேக் எப்படி வருது பாருங்கள். இந்தமாரி ஓட்டும் போது என்ன ஒன்று ஸ்டேரிங் சுத்தமாக டயர் வந்து தேய ஆரம்பிக்கும், ஸ்டேரிங் ஸ்டெபிலிட்டியே இருக்காது. இதை வச்சுன்னு நம்ம எங்கேயாச்சும் ரஃப் ரூட்டில் ஓட்டினா புடிங்கின்னு கூட எங்கேயாச்சும் பிரேக் டவுன் ஆகிடும். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வரும். அதால் பார்த்து சின்ன சவுண்டாக இருக்கும்போதே பார்த்து செக் பண்ணி மாற்றிக்கிறது பெட்ரு. இது எல்லாமே ஒரிஜினல் உண்டாயோட ஜென்யூன் பார்ட்ஸு. லோயர் பால் ஜாயிண்ட் டயர்ட் அண்ட் எல்லாமே கம்ப்ளீட்டாக மாற்ற சொல்லிட்டாங்க கஸ்டமர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ. இந்தமாரி நம்ம சேனல் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணுவோம், அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் வீடியோ போடுவோம், அதையும் ஃபாலோ பண்ணிங்க. ஓகே, டாட்டா, பை பாய்.